வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். இது ஸ்ரீ பாலஜெகந்தன் கந்தசாமி. டிஎன்டெட் ட்ரை பண்ணுற ஸ்டூடெண்ட்டுக்கான இந்த இலக்கண வரிகள் இன்றைக்கி நம்ம பார்த்தலாம். அது ஆக்சுவலி வந்து சிலபஸ் நியூ சிலபஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கு. 6 to 8 கம்பல்சரி, 6 to 12 முழுசாக படிச்சுக்கணும். இன்றைக்கி வரைக்குமே கேள்விகள் கேட்டுட்டு தான் இருக்காங்க. சார் இலக்கணம் மட்டுமே போதுமா? கண்டிப்பாக பார்த்தாதுங்க. இலக்கியம் கவிஞர்கள் படித்தே ஆகணும். அதில் எந்த ஒரு சந்தேகம் வேண்டாம். சரியா? ரைட். ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன சிலபஸ் லைனை பார்க்க போகிறோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, பா வகைகள். இது ஒரு அறிமுகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பா வகைகள் முழுசாக அதில் கொடுத்துருக்கு. ஆச்சு, அவ்வளோ. இந்த சிலபஸ் லைன் இதோடு நம்ம கம்ப்ளீட் ஆக போகுது. அணி மட்டும் நம்ம பார்த்தோம்னா போதும், இந்த லைன் கம்ப்ளீட் ஆகிடும். இப்படி ஒவ்வொரு சப்ஜெக்டோடைய லைனையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். தமிழ் கம்ப்ளீட் ஆகிடும். சரி, இப்போ இந்த வீடியோவில் முழுக்க இந்த பா வகைகள் கொடுத்துருப்பாங்க. இதை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் இதோடைய கண்டினியூவாக இன்றைய டேட் ஷெட்யூல் பாருங்கள். 7/5/2022 50 நாள் பிளானில் இன்றைக்கி 41வது நாள். ஓகேவா? இன்னொரு 9 நாள் தான் இருக்குது. இது முடிஞ்சது அப்படின்னா இதில் நமக்கு 5000 கொஸ்டின் கிடச்சாரு. ஏற்கனவே 60 நாள் பிளானில் 6000 கொஸ்டின் கிடச்சாரு. மொத்தம் 11000 கொஸ்டின்ஸ் வந்து பிடிஎஃபாக ரெடி பண்ணி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே அனுப்பி வைக்கப்படும். சரி, இப்போ பா வகைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். சித்தப்பா, பெரியப்பா, பக்கத்துட்டாப்பா அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. சரியா? பா வகைகள் வந்து 4: வெண்பா, ஆசிரிப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா. ஓகேவா? சரி, இதில் என்ன வகைகள் இருக்குது, இதை பற்றி என்ன இதில் பர்டிகுலர் பார்த்திங்கன்னா வெண்பா, ஆசிரிப்பா மட்டும் தான் நம்மளுடைய போர்ஷனுக்கு. மீதி வஞ்சிப்பா, கலிப்பா வராது. அதனால் நம்ம இந்த 2 மட்டும் அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி, இதுக்கு முன்னே என்ன பாயிண்ட்ஸ் இதில் கொடுத்துருக்குன்றதை பாருங்களேன். அடிகள் 2 முதலியனவாக தொடர்ந்து அடுக்கி பாடுவது. அடிகள்லாம் உங்களுக்கு தெரியும், வரிகள். இப்போ குறள் இருக்குன்னா அதில் 2 அடிகள் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி அந்த ஒவ்வொரு பாடல்கள்லேயும் அடிகள் பல இது இருக்கும். அதுக்கு மேற்கொண்டு 2 முதலியனவாக தொடர்ந்து அடுக்கி பாடுவது பா. சரி, இவனம் செய்யுள் இலக்கணத்தை கூறுவது யாப்பு இலக்கணம். சரி, இது யாப்புன்னு நம்ம பார்த்துருக்கோம். கவிதை என்றும் தூக்கு என்றும் சொல்லலாம். இதை வந்து மீனிங் இது தான். எக்ஸாம்பிள் இப்படி கேட்பாங்க. தூக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து கவிதை என்பதுன்றது பொருள். கவிதைக்கு வேறு பொருள் தூக்கு அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஆப்ஷனில் கொடுத்துருவாங்க. அந்த இடத்துல வந்து தூக்குங்கிறது எங்கேயாவது ஒரு இடத்துல டி ஆப்ஷன் கொடுத்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி, பா, செய்யுள், தூக்கு, கவிதை, பாட்டு ஆகிய சொற்கள் ஒரே பொருள் வருவாங்க. இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த 3 பா, செய்யுள், தூக்கு 3 6 விஷயத்தையும் மனப்பாடம் பண்ணிக்க. ஒரே பொருள். பாக்கள் இயற்றுவதற்குரிய விதிமுறைகள் முதலியவற்றை வெளிப்படுத்துவது யாப்பெருங்கலங்காரிகை. யாப்பு என்னும் கடலை கடக்கதும் நூலாக உள்ளது. யாப்பு பற்றி நம்ம நேற்று படிச்சிருப்போம். தமிழ் செய்யுள் வடிவங்கள் பெரும்பாலும் இசை அடிப்படையாக கொண்டவை. நல்லா பார்த்துக்கோங்க. தமிழ் செய்யுள்கள் பெரும்பாலும் இசை அடிப்படையாக. அதனால தான் நம்ம வந்து அவையோர் முன்பு பாடுவது மிகப்பெரிய விஷயம் அப்படின்றதெல்லாம் கூட நம்ம பாடல்களில் பார்த்துருப்போம். நன்கு கற்றறிந்தவர்கள் அவைகள். இப்போ ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம திருக்குறளே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். திருவள்ளுவர் பாட்டு எழுதிட்டார். 2 அடிகள் வந்து இதை எழுதிட்டார். அதை கொண்டு போய் சங்க புலவர்கள் இருப்பாங்க. அந்த புலவர்களுக்கு மத்தியில் அதை பாடி காட்டணும், இல்லை அதை சொல்லி காட்டணும். ஒரு பாட்டு ஏற்றிட்டோம் அப்படின்னா அந்த சங்கம் கூடுவாங்க. அங்கே புலவர்கள், நன்கு தெரிந்த நிறைய புலவர்கள் இருப்பாங்க. திருவள்ளுவரும் அவ்வளவே பாடியிருப்பார். அங்கே போயிட்டு அவர் ஒரு ராகத்துடன் பாடியிருப்பார். இங்கே நமக்கு வந்து அங்கே பாட்டினுடைய அந்த ராகம் முக்கியம் கிடையாது. நமக்கு நிறைய பேருக்கு பாடல் வராது, அந்த ராகம்ங்கிறது வராது, அது முக்கியம் கிடையாது. ஆனால் அதில் இருக்கிற சொல்லப்பட்ட கருத்துக்கள் என்னங்கிறது நம்ம முக்கியம். அதுக்காக வேண்டிய நம்ம என்ன பண்ணலாம், அந்த வரிகளை மட்டும் நம்ம எடுத்து வச்சு கடற்கரை நம்ம ராகத்தில் நம்ம மனப்பாடம் பண்ணிகிட்டு இருப்போம். சரிங்களா? ஆனால் ஒவ்வொரு செய்யுளுக்கும் ஒவ்வொரு ராகம் இருக்குங்க. அந்த மாதிரி தான் இயற்றிருப்பாங்க. ஓசையை தமிழ் செய்யுளை மெருகற்றும். இவ்வோசை செய்யுளுக்கு மேலும் அழகு சேர்க்கிறது. செய்யுளில் மோனை, எதுகை, இயைபு போன்றவை இசையை பிணைக்கின்றன. ஆமாம், மோனைனா என்ன, எதுகைனா என்னன்னு உங்களுக்கு தெரியும். 2ஆம் எழுத்து ஒன்றி வருவது, முதல் எழுத்து ஒன்றி வருவது, இயைபுனா கடைசி எழுத்து ஒன்றி வருவது, இதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம், பல டைம் படிச்சிட்டோம். சீர் அடிப்படையில் அடிகள் வரையறை செய்யப்படுகின்றன. குறள் அடி 2 சீர்கள். இதுதான் நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ. குறள் அப்படின்னா 2, சிந்தடி அப்படின்னா 3, சிந்தம் அப்படின்னு வந்துட்டுனாலே அது வந்து 3, அளவு அப்படின்னாலே 4. இது நேற்றே நம்ம பார்த்துருப்போம். அளவடி அல்லது நேரடி அப்படிங்கிறது வந்து 4 சீர்களாகவும், நெடிலடி 5 சீர்களாகவும், களி நெடிலடி 6 சீர்களாகவும், அதற்கு மேற்பட்ட சீர்கள் வருவதே கவிதையின் வடிவமாகும். ஸோ இதை வந்து ஒரு 1 2 2 4ங்கிற மாதிரி மனப்பாடம் பண்ணிக்கோங்க. 2 குறள், 3 சிந்து, 4 அளவு, அளவடி அல்லது நேரடின்னு சொல்கிறது, நெடிலடி 5, களி நெடிலடி 6. இப்படி இது ஒரு வாய்ப்பாடு மாதிரி மனப்பாடம் பண்ணிக்கிறோம். இப்போ வகைகள்: வெண்பா, ஆசிரிப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா. ஓசை 4: செப்பலோசை. இதனுடைய இது அப்படியே நேராக இப்படி வச்சுக்கோங்களேன். வெண்பா செப்பலோசை கொண்டது, ஆசிரிப்பா அகவலோசை கொண்டது, துள்ளலோசை, கலிப்பா தான் துள்ளலோசை கொண்டது. சரிங்களா? இது பாருங்கள், மாற்றி கொடுத்துருக்கு. வஞ்சிப்பா தூங்கலோசை கொண்டது. ஓகேவா? கலிப்பா துள்ளல். அந்த களிப்பாடல்கள் கேட்கும் பொழுது பார்த்திங்கன்னா அப்படியே துள்ளி குதிக்கிற அளவுக்கு இருக்கும். அந்த பாடல் கலிப்பாக இயற்றுவதற்கு நன்கு கற்றறிந்த புலவர்களையே பெஸ்ட்டான புலவர் தான் அந்த பாடலெல்லாம் இயற்ற முடியும் அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட். இது வந்து தொழிலோசைக்கு கலிப்பா. சரி, கட்டெந்தூர் ஏற்றும் கல்வின்னு சொல்லுங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
செப்பலோசை வெண்பாவுக்குரியது. அறம் கூறும் குரலும் நாலடியாரும் வெண்பாவில் அமைந்துள்ளன. இது ரொம்ப முக்கியம். நாலும் சொல்லும் இல்லைங்களா, இதை வந்து நாலும் இரண்டும் சொல்லும். ஆளும் வெளும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னு சொல்லுவாங்க. நாலும் இரண்டுன்னா நாலடியாரும் இரண்டடி கொண்ட குரலும் சொல்லுவாங்க. நாலும் இரண்டும். சரி, இது வந்து என்ன, வெண்பாவில் அமைந்துள்ளன. இது எக்ஸாம்பிள் கேட்பாங்க. வெண்பாவில் அமைந்த நூல்கள் ஒன்றுன்னு நாலடியார் கூட ஆப்ஷனில் கேட்டு வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல குரல்னு கொடுத்துருக்க மாட்டாங்க, மற்ற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அகவலோசை ஆசிரியப்பா அகவலோசை அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஆ அப்படின்னு சாட்டம் அப்படின்னு வச்சுக்குவோம். இலக்கண கட்டுக்கோப்புக்கு குறைவாகவும் கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் அகவற்பா என்னும் ஆசிரியப்பாவுக்கு அகவற்பா ஆன்னு ஒரு எல்லாமே. அகவலோசை அகவற்பா ஆசிரியப்பா ஆன்னு வந்து எல்லாம் ஆன்னு வச்சுக்கோங்களேன். ஆசிரியப்பா. சங்க இலக்கியங்கள் இதை மைண்டில் வச்சுக்கோங்க. சிலப்பதிகார மணிமேகலை பெருங்கதை ஆகியவை அகவற்பாவில் அமைந்தன. அங்கே பாருங்கள், நம்ம ஏற்கனவே குறளும் நாலடியாரம், திருக்குறளும் நாலடியாரம் வெண்பாவுக்கு. அப்போது ஆசிரியப்பாவுக்கு சிலப்பதிகார மணிமேகலை பெருங்கதை. இதை மனப்பாடம் பண்ணிக்கணும். தொல்லலோசை களிப்பாவுக்கே உரியது தொல்லலோசை. தோங்கலோசை வந்து வஞ்சிப்பாவுக்குரியது. இதை வந்து ஜஸ்ட்டு ஒரு லைனாக தான் கொடுத்துருப்பாங்க. நமக்கு அது ஃபோர்ஸில் இல்லை, சிலபஸ் இல்லை, நமக்கு இது மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. சரி, வெண்பாவினுடைய வகைகள் இப்போ பாருங்கள். வெண்பா ஆசிரியப்பா வஞ்சிப்பா களிப்பான்றதில் வெண்பாவினுடைய வகைகளும் ஆசிரியப்பாவின் வகைகள் மட்டும் நமக்கு இதில் கொடுத்துருப்பாங்க. மேக்ஸிமம் தெரிஞ்சுக்கோங்க. குறள்னு வந்துட்டாலே 2, சிந்தியல்னாலே 3. சரிங்களா, இதெல்லாம் ஒரு சைடில் வச்சுக்கோங்க. இதை பற்றி நம்ம முழுசாக பார்ப்போம். முதல்ல வகைகள் என்னென்னு பாருங்களேன். வெண்பாவின் 5 வகைகள் வந்து குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பகுருடை வெண்பா. இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கம் ஆசிரியப்பாவின் வெண்பா 4 வகைகள். நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குறள் ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா. வெண்பா மற்றும் ஆசிரியப்பான்னு பொது இலக்கணம் சொல்லி இது நம்ம இதில் தனியாக கொடுத்துருக்கு. சீர் அப்படின்னா இதுக்கு எப்படி வரும், தலைக்கு எப்படி வரும் அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். இதில் கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் இருக்குது இந்த டேபிளர் காலமில். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாருங்கள், ஓசை வந்து பார்த்திங்கன்னா இது வெண்பாவுக்கு செப்பல் ஓசை, ஆசிரியப்பாவுக்கு அகவல் ஓசை. சீர் பாருங்கள், ஈற்றடி 3 சீர்கள். பார்த்திங்கன்னா வெண்பாவில் நம்ம திருக்குறளில் பார்த்திங்கன்னா முதல் அடி 4 சீர்கள், கடைசி அடி 3 சீர்கள். அனைத்து குறளும் அப்படி தான் இருக்கும். ஸோ ஈற்றடி முச்சீர்களும் யானை அடிகள் நாட்சீராய் வருவது வெண்பா. இயற்சீர் வெண்சீர் மட்டுமே பயின்று வரும். அகவலோசையில் வந்து ஆசிரியப்பாளர் இதில் வந்து ஈரசைச்சீர் மிகுதியாக, கடைசி வந்து நிறையா இருக்கும், காய்சீர் குறைவாக இருக்கும். தேமாங்காய், புளிமாங்காய் அந்த மாதிரி அந்த காய்சீர் குறைவாக இருக்கும். சரி, தலை இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை வெண்பாவுக்குரியது. வேன்னு வந்துடும். ஆசிரியர் தலை மிகுதியாக வெண்டலை கழித்தலை ஆகியவை விரைவியும் வரும். சரி, அடியில் வந்து 2 அடி முதல் 12 அடி வரை இருக்கும். 2 to 12ங்கிறது வெண்பா. 2 to 12. 3 அடி முதல் எழுதுபவரின் மனநிலைக்கேற்ப, அது எக்ஸட்ரா எத்தனை நாள் இருக்கலாம். அதாவது கலிவெண்பா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 13 அடிக்கு மேற்பட்டும் வரும். பர்டிகுலர் நியூஸு. முடிப்பு ஈட்டுச்சு 4 மலர் காசு பிறப்பினும் ஏதேனும் வாய்ப்பை கொண்டே முடியும். ஏகாரத்தில் முடிவது சிறப்பே. நலனே அப்படின்னு சொல்லி லாஸ்ட்டில் முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நலனே அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா. ஸோ அந்த லாஸ்ட்டில் முடியக்கூடிய அந்த ஒரு பாட்டு இருக்குன்னா அந்த பாட்டினுடைய கடைசி வரியில் கடைசி சீர் வந்து ஏகாரத்தில் முடிவது ஆசிரியப்பாவுக்கு சிறப்பு. சரி, வெண்பாவின் பொது இலக்கணம்னு சொல்லிட்டு இதில் வரிசையாக கொடுத்துருக்கோம். ஈட்டடி முச்சிரா, யானை அடிகள் நாட்சிரா, இதெல்லாம் ஒரு கிளான்ஸ் நீங்கள் படிச்சுக்கோங்க. இயற்சை வெண்சீர் இதெல்லாம் படிச்சுக்கோங்க. ஈட்டடி ஈட்டுச்சிரா அதே கான்செப்ட் தான். பட் இது வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக கொடுத்து வச்சுருப்போம். வெண்பாவின் வகைகள் இங்கே பாருங்கள் 6. இங்கே ஏற்கனவே 5ன்னு நம்ம புக்கில் ஒரு இடத்துல இப்படி தான் கொடுத்துருக்காங்க. வெண்பா 5 வகைப்படும். குறள், சிந்தியல், நேரிசை, இன்னிசைன்ட்டு. இதே இடத்துல இங்கே பாருங்கள், வெண்பாவின் வகைகள் 6ன்னு போட்டு குறள், நேரிசை, இன்னிசை, பகுருடை, நேரிசை, சிந்தியல், இன்னிசை, சிந்தியல் வெண்பா இப்படி கொடுத்துருக்காங்க. நமக்கு 6ங்கிறத நம்ம எடுத்துக்கணும். புக்கில் கொடுத்துருக்குன்னா நம்ம அதை அப்படியே இங்கே கொடுத்துருக்கு. ஏன்னா இந்த மாதிரி குழப்பமாக இருக்கிறத எக்ஸாம்பிள் கேட்க மாட்டாங்க. சரியா? ஏன்னு கேட்டிங்கன்னா, இது இப்படி கேட்டாங்கன்னா நம்ம கோர்ட்டில் கேஸ் போட்டு அதை மார்க் ஈஸியாக நம்ம எடுத்துலாம். அதனால் இதை பற்றி கவலையப்பட வேணாம். பட் டிஃப்ரெண்டேட்டிங் அவங்க கொடுத்துருக்குற தப்பு என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ 6 வகைங்கிறது ஒரு இடத்துல கொடுத்துருக்காங்க, 5 வகைங்கிறது ஒரு இடத்துல கொடுத்துருக்காங்க. சரி, 1330 திருக்குறளும் வெண்பா தான். இப்போ நம்ம என்ன சார் எடுத்துக்கலாம், 6 எடுத்துக்கலாம். என்ன எக்ஸ்ட்ரா இன்னிசை, சிந்தியல் வெண்பான்னு கொடுத்துருப்பாங்க, அதனுடைய எக்ஸ்பிளேஷனுக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரியா? அப்போ எக்ஸாம் வந்து 5, 6 கவலையப்படாதுங்க, அதை கேட்க மாட்டாங்க. அப்படியே கேட்டாலும் நீங்கள் 5 போட்டாலும் ரைட்டு, 6 போட்டாலும் ரைட்டு, அதை இதில் கோர்ட்டில் கேஸ் போட்டு எடுத்துடலாம். சரியா? அதனால் அந்த கேள்வி மேக்ஸிமம் வராது. இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு இதுக்கு முன்னே எக்ஸாம்லாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. பட் டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுக்கணும். முதல்ல நாம் இது 5, 6ன்னு கொடுத்துருக்காங்கன்றது முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்காக காட்டினேன். ஆனால் 2 அடிகள் மட்டுமே ஒரு நாள் திருக்குறள் வந்து குறள் வெண்பான்னு சொல்லப்படுது. வெண்பாவின் அடி வரையறை 2 அடி வெண்பா குறளுங்க, 3 அடி வெண்பா நேரிசை, இன்னிசை, சிந்தியல் வெண்பா. அதே 4 அடி வெண்பா நேரிசை வெண்பாவும் இன்னிசை வெண்பாவும் இருக்கும். 4 அடி முதல் 12 அடி வரை பகுருடை வெண்பா, 13 அடி முதல் அதற்கு மேற்பட்ட அடிகள் வரை கலிவெண்பா. இதை வந்து வரிசையாக மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி ஆசிரியப்பாவினுடைய
பொது இலக்கணம் கொடுத்துருப்போம். அகவலாசிய கொண்டது ஏற்கனவே பார்த்து தான். எல்லா அடிகள் 4 சீர்களை அளவடி பெற்று வரும். இயற்சீர் மிகுந்தும் பிற சீர் கலந்து வரும். ஆசிரியத்தலை மிகுந்தும் பிறத்தலை கலந்து வரும். நிறை நடுவாக வெஞ்சி உரிச்சீர். இதெல்லாம் கூவிலங்க. நீங்கள் இவ்வளோ டிஃபன் நீங்கள் போக வேண்டியதில்லை. இருந்தாலும் நீங்கள் ஒரு கிளான்ஸ் படிச்சுக்கோங்க. அப்படியே அதே மாதிரி ஈட்டடியின் ஈட்டுச்சீர் ஏகாரத்தில் முடிவது. இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது அடிக்கடி எக்ஸாம்பிள் கேட்கக்கூடிய ஒரு கான்செப்ட்டு. இறுதி சீரின் அடியில் இறுதி எழுத்து பிற எழுத்தால் முடிவது என்றாலும் ஏகாரத்தில் முடிவது சிறப்பு. சரி, அதுக்கான இதெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 3 அடி சிற்றலையும் பாடுவரின் எண்ணத்திற்கப்ப அதிகமாக இருக்கும். ஆசிரியப்பாயின் வகைகள் 4: நேரிசை, இன்னிசை, நிலைமண்டியில், அடிமறி மண்டியில். ஸோ இவ்வளோ தான் அதில் கொடுத்துருக்காங்க. நம்ம இதில் இன்னும் நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா, நம்ம மெட்டீரியல் வந்துட்டு இன்னும் இதை டீஃபாக கொடுத்துருப்போம். இந்த குரல் வெண்பானா எப்படி வரும், என்ன வரும் அப்படின்னு மெட்டீரியல் டீஃபாக கொடுத்துருப்போம். அதை வந்து நீங்கள் ஒரு கிளான்ஸ் படிச்சுக்கோங்க. இம்பார்ட்டண்ட் இது தான், சரிங்களா? பேசிக் விஷயம். ஏன்னா நமக்கு வந்து சிலபஸில் வந்து இந்த பேசிக் விஷயம் தான் கேட்டிருந்தாங்க. பேசிக்கானா அதை பாருங்கள், அடிப்படை தகவல், அறிமுகம் அப்படிங்கிறது மட்டும்தான். ஸோ அதனால் கொடுத்துருக்கு. ஆனால் இங்கே ஒவ்வொன்றும் பற்றியும் நம்ம எக்ஸ்எம் நம்ம மெட்டீரியல் இருக்கும், அதை நீங்கள் படிச்சுக்கோங்க. சரி, இப்போ இன்றைய டேட்டுக்கு முன்னாடி அந்த ஷெடியூல் பாருங்கள். 7/5/2022 இருங்க, அப்படியே பென்சில் மாற்றிக்கிறேன், அப்போ தான் கொஞ்சம் கிளியராக இருக்கும். தமிழில் வந்து கேட்கிறதா என் குரல், புயலிலே ஒரு தோணி, விருந்து போட்டதும் அதேமாதிரி கோபலபுரத்து மக்கள், செயற்கை நுண்ணறிவு, விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை, மொழிபெயர்ப்பு கல்வி, புதிய நம்பிக்கை, நிகழ்களை படிச்சுக்கோங்க. 91 to 100 பேஜுக்குள்ளே நம்ம ஸ்ரீ பாலாஜி மெட்டீரியல் இருக்கும். அதே மாதிரி 10th ஸ்டாண்டர்டில் கொடுத்துருப்பாங்க இது, சரிங்களா? நெக்ஸ்ட் இங்கிலீஷில் வந்து ப்ரொபோஷன் படிச்சுக்கோங்க. 303 to 308. அதேமாதிரி 6th to 12th ஸ்டாண்டர்டில் நமக்கு இதில் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், சைக்காலஜி வந்து ஸ்ரீ பாலாஜி மெட்டீரியலில் கொடுத்துருப்பாங்க. 61 to 65 பேஜுக்குள்ள இருக்கிறத படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஹிஸ்ட்ரியில் வந்து ஐரோப்பாவில் அமைதியின்மை அப்படிங்கிறது படிச்சுக்கோங்க. 239 to 250 பேஜ் 12th ஸ்டாண்டர்டில் இருக்குது. அதேமாதிரி ஜாகிரபில் வளிமண்டலம் படிச்சுக்கோங்க. 78 to 83 பேஜுக்குள்ள இருக்குது. 8th 10th ஸ்டாண்டர்டில் இருக்குது இதில். நெக்ஸ்ட்டு பாருங்கள், பொலிட்டிக்கல் சயின்ஸில் வந்துட்டு இந்திய அரசமைப்பு சட்டம் அப்படிங்கிறத படிச்சுக்கோங்க. 1 to 5 பேஜுக்குள்ளே இருக்குது. 11th 12th ஸ்டாண்டர்டில் இருக்கிறத படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு எக்கனாமிக்ஸில் நிதி பொருளியல் படிச்சுக்கோங்க. 11th 12th புக்கில் நமக்கு 261 to 272 பேஜில் 11th 12th இருக்குது. இதுலேயே பயாலஜியில் தாவர அமைப்பியல் படிச்சுக்கோங்க. 201 to 205 பேஜுக்குள்ளே இருக்கிறது. 6th 7th ஸ்டாண்டர்டில் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஃபிசிக்ஸில் அணுக்கரு இயற்பியல் படிச்சுக்கோங்க. 121 to 123 பேஜுக்குள்ளே இருக்குது. 12th ஸ்டாண்டர்டில் இருக்கிறத படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கெமிஸ்ட்ரியில் பயன்பாட்டு வேதியியல் படிச்சுக்கோங்க. 174 to 176 11th 12th ஸ்டாண்டர்டில் இருக்குது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், தேங்க்யூ.